Hi everyone, I am Asik from Eagle Enterprises. நம்ம என்ன பார்க்க போறோம்னா front load washing machine பத்தி பார்க்க போறோம். அதுல Bosch brand பத்தி பார்க்க போறோம். இந்த brandல நியூவா antibacterial steam model launch பண்ணிருக்காங்க. இது only for 8 kg machine கொடுத்திருக்காங்க. இதுல என்னென்ன features இருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா நார்மலா Bosch washing machineல 5A unique features கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்க anti tankle, anti wrinkle, antibacteria with steam, anti vibration, activate water process. Anti tankle அப்படினு பாத்தீங்கன்னா துணி வாஷ் பண்ணி எடுக்கிறப்போ ட்ரம்ல இருக்கிற துணி ஸ்பின்னிங் பண்ணி முடிக்கிறப்போ சுருக்கம் முறுக்கம் அதிகமாக இல்லாமல் கம்மியாக இருக்கும். அதுவே ஆன்டி விரிங்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணியில் அதிகம் சுருக்கம் இல்லாமல் வர்றது ஆன்டி விரிங்கிள் சொல்லுவாங்க. ஆன்டி பாக்டீரியா வித் ஸ்டீம் அப்படின்னா துணி வந்து ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனலாக ஸ்டீமில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி கொடுக்குது. இதனால பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக் வாஷ் நமக்கு கிடைக்குது. டிடர்ஜென்ட் ட்ரே இதில் கம்ஃபர்ட் அண்ட் வாஷிங் மெயின் வாஷ் லிக்விட் நம்ம போட்டுக்கலாம். அது வந்து எடுத்து டிடர்ஜென்ட் எடுத்து வாஷ் பண்ணி கொடுத்துரும். ஆன்டி வைப்ரேஷன் அப்படின்றது போஷோட ரெண்டு பேனல் சைட்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்பைரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காக கேட்டிங்கன்னா அதிகமாக வைப்ரேஷன் இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஆக்டிவேட் வாட்டர் ப்ராசஸ் அப்படின்றது நம்ம வாஷ் பண்ணக்கூடிய கிளாத் வந்து டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸில் இருக்கும். இது இந்த சென்சார் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா துணிக்கு தகுந்த மாதிரி வாட்டர் எடுத்து வாஷ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதனால் வாட்டர் கன்சப்ஷன் நமக்கு ரொம்பவே நல்லா கிடைக்கும். நம்மக்கிட்ட பாஷ் மட்டும் இல்லாமல் மற்ற பிராண்டு வாஷிங் மிஷின் அவைலபிள் இருக்குது. நம்மக்கிட்ட நம்ம சைடும் பிராண்ட் சைடும் கிரெடிட் கார்டு ஆஃபர்ஸ் இஎம்ஐ ஆஃபர்ஸ் அவைலபிலிட்டியும் கொடுத்துட்ருக்காங்க. ப்ராடக்ட் லைவ் டெமோ இருக்குது. அதுக்கு நீங்கள் நம்ம நியர்பை ஈகிள் ஷோரூம் விசிட் பண்ணி பார்த்துக்குங்க. தேங்க்யூ.